வணக்கம் மச்சஸ் அண்ட் மச்சஸ், நான் உங்கள் சிங்கப்போட ராஜா. இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம் பெங்களூரில் இருக்கிற ஜெயநகர் ஏரியாவில் மழை உந்து மரங்கள்லாம் நாஸ்தியாக இருக்குது தான் பார்க்க போகிறோம். காலையில் 8 மணி இல்லைன்னா 9 மணி கிட்ட வேலைக்கு போகும்போது மரம் ரோட்டில் போகும்போது மழை மரம் உழுந்து நாஸ்தியாக இருக்குது தான் சுச்சுவேஷன். என்ன ரோட்டில் போனால் கூட மரங்கள் விழுந்துருக்குது. சேவ் ட்ரீஸ்ன்றாங்க. ட்ரீஸ் செட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ எதுவும் சொல்ல முடியாது. இங்கே இந்த ஃபுட்டேஜ் பாருங்கள், சென்டரில் ரோட்லேயே மரம் விழுந்துருக்குது. ஸோ இதனால் பிளாக் ஆகிடுது, போக முடியாது. இது நீங்கள் இது எங்கே நடந்திருக்குதுன்னா ஜெயநகர் 3rd பிளாக்கு 4th பிளாக்கு அவனோட ரொம்ப ரோடுங்க நடந்திருக்குது. நீங்கள் ஃபுட்டேஜஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தயவு செஞ்சு யாரான தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லிடுங்க கமெண்ட் செக்ஷனில் ப்ளீஸ். ஐயோ இது என் ஃபேவரேட்டு ஃபுட்டேஜுங்கோ. எக்ஸ்ட்ரா வண்டியே நாஸ்தி. அடுத்தது ஒன்று வருது பாருங்கள், எம்ஜி. எப்படி ரெட் கலர் நாஸ்தி தான் நாஸ்தி நாஸ்தினா நாஸ்தி சக்க போடு ராஜா.